கவர் இருக்கானா ஹலோ கைஸ், வெல்கம் டு ஐடி மீனவன் சேனல். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேத்பேட்டில் இருக்க ஈகோ பார்க். இந்த லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் அவங்க கிட்ஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணால் இந்த லொக்கேஷன் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ்லேயே ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அங்கேயே நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு அப்படியே வேவ் போட்டிருப்பாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா நீங்கள் ரீச் ஆகிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாண்டில் வந்து நம்ம டிக்கெட் வாங்கிக்கிறதா தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் க்ரௌடடாகவும் இருக்காது, உங்களுக்கு நல்லா ஜாலியாக வந்து ஸ்பேஷியஸாக இருக்கும். நீங்கள் ஜாலியாக மீன் பிடிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கேங்கோட மொத்தமாக சேர்ந்து போயிருந்தோம். ஸோ வீடியோ அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள், என்னென்னலாம் அங்கே மீன் பிடிக்கலாம், என்னென்னலாம் மாட்டோம், அப்புறம் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேன். சூப்பராக இருக்கும் வீடியோ பாருங்கள். ஸோ இதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஎஃப்டி தினேஷ் ப்ரோ. ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் ஏஎஃப்டி தினேஷ் ப்ரோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 months ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திலேப்பியா, ரோஹு, கட்லா, அது மாதிரி நம்ம லேக் ஃபிஷஸ் நிறைய விட்டுருக்காங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா கேட் ஃபிஷஸ், அப்புறமா வந்து கேட் ஃபிஷ்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்னேக் ஹெட் ஃபிஷிங் விட்டுருக்காங்க. ஸ்னேக் ஹெட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இடத்துலலாம் ஸ்னேக் ஹெட் வந்து நிறைய தங்கியிருக்கும். ஸோ இது மாதிரி இடத்துல நம்ம லூர் கொடுத்துருவாங்க, ஸ்னேக் ஹெட் ராட் கொடுத்துருவாங்க, நம்ம காசு பண்ணி பிடிக்கலாம். நெக்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க அங்கே. ஸோ அவங்களாம் திலேப்பியா ஃபிஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாண்டு பார்த்தீங்கன்னா பெரிய பாண்டு, ஒரே இடத்துல நிறைய ஃபிஷஸ் விட்டுருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 3 months வந்து பேராமுண்டி உள்ளே இறக்க போகிறாங்க. ஸோ பேராமுண்டி தான் இன்னும் வந்து பயங்கரமான பிரெடேட்டர் ஃபிஷ் அது. அப்போ உங்களுக்கு கேம் ஃபிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். லூர்ஸ் ட்ரை பண்ணலாம், சாஃப்ட் லூர்ஸ் போடலாம். ஸோ உங்கள் விதமான நிறைய பிடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது, நிறைய இடம் இருக்குது நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு. சின்ன இடம் இல்லை, ரொம்ப பெரிய இடம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நல்ல ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு செமையான இடம். ஸோ இதுக்கு மேலே சென்னையில் யாருக்கும் வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லவே முடியாது, ஏன்னா அது மாதிரி இடம் இது. இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க பாய், யார் ஏன் அங்கே மட்டும் மீன் பிடிக்கிறாங்க, இங்கெல்லாம் ஏன் பிடிக்கலான்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? அவர் சொல்லுங்க. ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட், என்னன்னா வந்தோடனே ஒரு மீன் தான் பிடிக்கணும்னு. அந்த எக்ஸைட்மெண்ட் தான் அங்கே அவ்வளோ பேர் நிற்க வச்சிருக்கு. இந்த சேஃப்டி பேட்ச் சொல்லுங்கள், சேஃப்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷிங் பண்ணுறதுக்கு வந்து தனித்தனியாக ஒரு செக்மெண்ட் மாதிரி கட்டியிருக்காங்க. இது மாதிரி இந்த இடத்துல, அந்த இடத்துல, அந்த இடத்துல. ஸோ அது மாதிரி இடத்துல வந்து ஃபிஷிங் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வந்து மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணிட்டு போகுது. ஸோ இங்கெல்லாம் ஓவரால் ஃபுல்லாகவே ஃபிஷிங் பண்ணலாம். ஸோ ஓவரால் எல்லாத்தையும் பற்றி சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஃபிஷிங் பண்ணுறதை அவங்க டேரெக்டாக காமிக்க போகிறோம். அப்படியே பாருங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோடு பிடிக்கிறாங்கன்னு. அவங்க கேச்சஸ் பண்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு எப்பயுமே கூட வந்து ஒரு பர்சன் நிற்கிறாங்க. ஒரு ராடுக்கும் ஒரு பர்சன் நிற்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்பவே சேஃபு. அவங்க எப்படி கைட் பண்ணுறாங்க, எப்படி மீன் பிடிக்கிறது, எப்படி டேக்கிள் பண்ணுறது எல்லாமே அதனால் ரொம்ப ப்ராப்பராக பண்ணுறாங்க. ஒரு வீடியோ மீனை பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ கொடுக்க சொல்லா, மீன் பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோ கொடுக்க இல்லை இல்லை பயப்படல. அவருக்கு இவ்வளோ நேரம் கிடைக்கலன்னு ஸோ இப்போ நம்ம தினேஷ் ப்ரோ வந்து ஃபீடரில் வந்து ரோகு கட்லா பிடிக்கிறதுக்காக வந்து அவர் ஃபீடரில் ஃபீட் பண்ணிவிட்டு இப்போ காசு பண்ண போகிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டக்குன்னு மீன் மாட்டாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அந்த ஃபீடரில் வந்து அந்த ஃபீடரில் இருக்க ஃபீட்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு மீனுங்க வந்து சாப்பிட்டு அப்புறமா அந்த ஹூக்கில் மாட்டும். ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பேஷண்ட்டாக இருந்தால் பெரிய மீன் தூக்கலாம். அது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீனாக மாட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் பெரிய மீனாக தூக்கலாம்.
பாரு பாரு தொட்டு பாரு. பெரிய ஃபிஷ்ஷா பிடிச்சிருக்கேன். இல்ல அவர் கையில கூட போட்டோ எடுத்து. இதை போட்டு ஏய் புடுறா புடிங்க மேலே புடி நான் விட்டுறேன். அது நெட்டு. ஒரு வழியாக நீ பெரிய மீனை பிடித்து விட்டது. குட்டி மீனுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிட்டு தேங்க்ஸ் அங்கிள். இன்னும் ஒரு தடவை ட்ரை அங்கிள் இங்கே மாட்டி. எஸ். அது வந்துச்சு. காமி. ஷிமானோ க்ரூசர் ராடு, ஷிமானோ எஃப்எக்ஸ் 2000 ரீலு யூஸ் பண்ணுறது. இப்போ புதுப்புன்னு வலிக்காக ஃபுல்லாக வயலாகுது. இப்படி தான் போடுவியா நீ? இதுக்கு மேலே வீடியோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களோட பாண்டை பற்றி ஃபுல்லாக விவரமாக சொல்லியிருப்பாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். அதான் ஒரே திங் தான். சரி ஓகே. சரி இருங்க நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரோம். இந்த ராடு பார்த்தீங்கன்னா இது வந்து கார்ப் ஃபிஷிங். இது இப்போ த்ரோ பண்ணியிருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபிஷ் மாட்டுறப்போ நம்ம சரி எல்லாத்தையும் கோல்ட் ராட் மாதிரி இருக்கு இல்லையா? ஓகே ஓகே. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திலாப்பியா. ஓகே ஓகே ஓகே. விக்கி அருண் 2 பேர் பார்த்துங்க வந்துடுறேன். ஸ்னேக்கர்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். ஓகே. இந்த சைட்லேயே தான் இருக்கும். ஏன்னா அது தனியாக பிரிக்கலையாண்ணா? தனியாக பிரிக்கலையா? தனியாலாம் பிரிக்க முடியாது. ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்றா தான் இருக்கும். காலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இவ்வளோ சைஸுக்கு ஒரு ஃபங்காசிஸ் மாட்டுச்சு அந்த கார்ப்பில் தான் முடிச்சேன். ஓகே பண்ணுறாங்க. ஸ்னேக்கர்ஸ்லாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் போட்டாங்கன்னா சைக்கிள் நல்லா மாட்டேன். ஓகே. ஸ்னேக் ஹெட்டுக்கு வந்து ராடு வந்து என்ன ராடுனா கொடுக்குங்க? அங்கே இருக்குது, ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கு. சரிங்க ஓகே. சரி ஓகே போவோம். பார்த்துக்கலாம். ஸ்னேக்கர்ஸ் எப்படி இருக்கும்னா சின்ன ராடு மாதிரி தான் இருக்கும். ஓகே ஓகேங்களா? அதில் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த ஃப்ராக் லூர் போட்டிருக்கீங்க. ஓகே அது இருக்கும். அதை தான் வேட்டையாடும். ஓகே ஓகே. மெயினாக வேட்டையாடாது இல்லையா? ஓகே. லைவ் பேட் இல்லைல்ல ஸ்னேக் ஹெட்ஸ்க்கு? ஓகே ஓகே. ஸ்னேக்கர்ஸ் மட்டும் அதுக்கு ஏதோ மீன் அடிச்சிச்சு. மழை பெஞ்சதுனாலயா? ஆமாம். அப்போ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஓகே. ஆக பிடிக்க முடியல. ரொம்ப அடியில் போயிடுதுங்களா மீன். கஷ்டமாக இருக்கு. கார்ப்புக்கு என்ன பிரைட் ப்ரோ போடுறீங்க? கார்ப்புக்கு நம்ம எல்லாம் திலாப்பியா கார்ப்புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கோதுமை தான். கோதுமை இது இருக்குல்ல தவிடு. ஆமாம் தவிடு. கோதுமை தவிடு ப்ளஸ் அந்த மைதா. ஓகே ஓகே. இங்கே ஃபுல்லாகவே இந்த ரோகு அந்த மாதிரி ஆமாம் ரோகு தான் இருக்கும். கரையிலே நிற்கும். கரையிலே இருக்கும். இங்கே ஆள் கொஞ்சம் நடமாட்டம் தான் உள்ளே ஓடி இருக்கும். அது ஒன்று. பெரும்பாலும் இங்கே வந்து யாரும் அந்த கார்ப் ஃபிஷிங்கு இதெல்லாம் வரமாட்டாங்க. ஓகே ஓகே. ஆனால் டக்குன்னு மீன் பிடிக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. வர்றவங்க எல்லாம் வந்து சரி ஒரு என்ஜாய்மெண்ட் தானே நமக்கு அப்படின்றதுனால அந்த திலாப்பியா மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே ஓகே. அங்கேயே நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லாக பண்ணலான்ட்டு. ஓகே. நெக்ஸ்ட் கேட்டேன் தினேஷ் ப்ரோ வந்து அந்த மார்ச் மாதம் அப்போ பேராமண்டி விட்றேன்னு சொல்லியிருந்தாரு. ஆமாம் அதுவும் பண்ணுறேன்னு இருக்காங்க. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்லாம் பண்ணோன்னு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் ஒரு பேனர் இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதில் தான் நின்று பிடிக்கிற மாதிரி. ஓகே ஓகே ஓகே. ஒரு ஸ்டெப்ஸுக்கு ஒரு 3 பேர் அந்த மாதிரி வச்சு பண்ணலாம் அப்படின்றதான். தண்ணி அங்கங்கே ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இவங்க இதுக்கு மேலே இருக்குங்க வெயிட்டிங்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை கூட்டிகிட்டு எல்லாம் போங்க. கண்டிப்பாக ஒரு ஃபிஷிங் வந்து ஒரு பயங்கரமான ஹாபி. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுக்கு பேஷன்ஸை வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நிறையா மீன் பிடிக்கலாம். ஒரு ஃபேமிலி கூட நல்ல ஒரு மிங்கில் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.